Hi friends, welcome to our channel Fish and Petshobby. இன்னைக்கு வீடியோல நம்ம இத பத்தி பார்க்க போறோம். அப்படி நம்ம பார்த்தோம்னா நம்மளோட பேர்ட்ஸ் வந்து ஹெல்த்தியா இருக்கா அப்படிங்கறத வந்து அதோட பூப் வச்சு வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சோ அந்த மாதிரி பூப் வச்சு ஒரு 5 மெத்தட்ல வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். சோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட இன்னொரு சேனல் அமேசிங் வைல்ட் ஃபேக்ட். ஸோ அதில் நேற்று தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் ரொம்பவே வியர்டஸ்டான கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாபிக் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாரும் உங்களோட பிஸ்னஸை நம்ம சேனல் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே டிஸ்பிளே நம்மளோட fishandpetshobby@gmail.com. ஸோ இந்த மெயிலுக்கு நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த டாபிக் வந்து மோஸ்ட்லி நம்ம அவ்வளோவா வந்து பேசுனது கிடையாது. பட் இது வந்து ரொம்ப ஒரு எப்படின்னா ஒரு ரூட் காஸ் அப்படின்னே சொல்லிடலாம். ஒரு பேர்டு வந்து சிக்காக இருக்கா இல்லையா, இல்லை வந்து அது வந்து ஹெல்த்தியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் எதை வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா அதோட பூப், அதாவது வந்து அதோட ட்ராப்பிங்ஸ் இல்லைனா அதோட வேஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம்ல. ஸோ இதெல்லாம் வச்சு தான் வந்து ஃபஸ்ட் அந்த பேர்ட்ஸ் வந்து எதனால் சிக்காக இருக்குது, இல்லை வந்து அதுக்கு என்ன பிரச்சனை, எதனால் அது வீக்காக இருக்குது, இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே அதோட ட்ராப்பிங்ஸ் இல்லைனா அதோட பூப்பை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப ஒரு ஹெல்த்தியான பேர்டு வந்து உங்கள்கிட்ட இருக்கா அப்படிங்கிறத வந்து எப்படி அந்த பூப்பை வச்சு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா கலர்ஸ். ஸோ நம்மளோட பேர்ட்ஸ் போகிற இந்த ட்ராப்பிங்ஸ் இல்லைனா வந்து பூப் அப்படிங்கிற நம்ம எடுத்துட்டோம்னா அந்த ட்ராப்பிங்ஸ் வந்தோட கலரை வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா அது என்ன சாப்பிடுதோ அதே தான் வெளியே வரும். ஸோ அப்போ வந்து அது தென்னை சாப்பிடுதுன்னா அதோட ட்ராப்பிங்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த கலரேஷனில் தான் வரும். மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் ஒயிட் மிக்ஸ்டு ஒரு சாண்டல் கலர் இந்த மாதிரி வரும். இதே வந்து நீங்கள் வந்து ஒரு பெலட்ஸ் வந்து ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து ஏதாவது ஒரு ரசாயனம் ஏதாவது கலந்துட்டாங்கன்னா அந்த ஒரு டையோட கலர் வர்றதுக்கு வந்து நிறையா சான்ஸ் இருக்குது. இது போக வந்து நீங்கள் ஏதாவது வந்து வெஜிடபிள்ஸோ இல்லை ஃப்ரூட்ஸு க்ரீன்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா அதோட ட்ராப்பிங்ஸ் வந்து அந்த கலரில் வெளியே வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து என்ன மாதிரி வந்து டெக்ஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா என்னோட பேர்ட்ஸோட ட்ராப்பிங் வந்து க்ரீன் கலரில் இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா அதுக்கு முந்தின நாளோ இல்லை அன்னைக்கு காலையிலையோ வந்து கீரையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு க்ரீன் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அதோட கலர் தான் வந்து வெளியே வந்து அதோட டைஜஷன் ஆகி வெளியே வந்து பூப்பாக வரப்போ அந்த கலரில் தான் வரும். ஸோ உங்கள் பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன ஃபுட் ஐட்டம் கொடுக்குறீங்களோ ஸோ அதே கலரில் பூப் வெளியே வந்தால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. சப்போஸ் அது மாறி வந்து வேறு ஏதாவது ஒரு கலர்ஸில் வந்துச்சுன்னா தான் அது வந்து சரி ஓகே நம்மளோட பேர்ட்ஸோட இன்டெஸ்டைன்லையோ இல்லைனா வந்து அது சாப்பிட்ட ஃபுல்லு ஏதோ ஒரு வித்தியாசமான ஏதோ சாப்பிட்ருக்கு, லைக் வந்து ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரெண்டாவது என்ன பார்த்தோம்னா டெக்ஸ்சர். ஸோ இந்த பேர்ட்ஸோட பூப்போட டெக்ஸ்சர் அப்படிங்கிற பார்த்துட்டோம்னா இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த டெக்ஸ்சர் அப்படிங்கிற எடுத்துட்டோம்னா அதோட ட்ராப்பிங்ஸ் லைக் வந்து அது எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற பொறுத்த வரைக்கும் இப்போ லூஸ் மோஷன்னா வந்து ஒரே தண்ணியாக ஒரு குளன்னு அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான வகைகள் இருக்குது. ஸோ அதை நம்ம எடுத்தோம்னா அதுக்குன்னே நம்ம தனியாக வீடியோ போடலாம். ஸோ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், அதுக்கான செப்பரேட் வீடியோ எடுத்து போடலாம். ஸோ இந்த டெக்ஸ்சர் வந்து ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான பேர்டு அப்படிங்கிறப்ப எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னோம்னா டூத் பேஸ்ட் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம வந்து பல்லு வளர்க்குறதுக்கு யூஸ் பண்ணுவோம் பேஸ்ட்டு. ஸோ அதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வந்து உங்களோட பேர்ட்ஸ் போடுற இந்த பூப்போட கன்சிஸ்டன்சி இருக்கணும். நீங்களே முக்கால்வாசி டைம் வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் வாட்டரியாக இருக்கும், நடுவில் வந்து அந்த பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஒரு ஹெல்த்தியான பேர்ட்ஸோட பூப்போட ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். முக்கியமாக வந்து அதில் வந்து எப்படின்னா ஒரு டூத் பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் இருக்கும், இது போக வந்து கொஞ்சம் வாட்டர் கண்டென்ட்டும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது, உங்களோட பேர்ட்ஸ் வந்து ஹெல்த்தியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கலாம். ஸோ இது வரைக்கும் பார்த்து இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சினா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இனிமேல் பார்க்க கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும் இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸில் வீடியோ பண்ணுறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம தேர்டு பார்த்தோம்னா ஆர்டர். ஸோ இந்த ஆர்டர்னால் ஒன்றும் கிடையாது, இந்த ஸ்மெல்லு. ஸோ மோஸ்ட்லி வந்து எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு க்ளோஸ்டு ஏரியாவில் வச்சுருந்தீங்கன்னா வந்து உங்களோட பேர்ட்ஸோட ட்ராப்பிங்ஸ்லேருந்து ஸ்மெல்லு வந்து எக்கச்சக்கமாக வரும். ஸோ இந்த மாதிரி ஸ்மெல் வருது லைக் வந்து நீங்கள் வந்து ஒரு நாள் 2 நாள் தான் க்ளீன் பண்ணாமல் வச்சுருப்பீங்க, அப்போயே வந்து அதிகமான ஒரு ஸ்மெல் வருது அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரி கன்சிடர் பண்ணிக்கலாம்னா நம்ம பேர்ட்ஸோட இன்டெஸ்டைனில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கன்சிடர் பண்ணிட்டு அதுக்கேற்ற மெடிக்கேஷன் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன் அப்படின்னா முக்கால்வாசி வந்து ஒரு ஹெல்த்தியான பெட் பேர்டாக இருக்குன்னா
அதோட பூப்பில் வந்து அவ்வளோ ஸ்மெல் வராது. லைக் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சில சமயம் வந்து ஸ்மெல்லே இல்லாத மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து அந்த பேப்பரோ இல்லை வேறு எதெல்லாம் பட்டுச்சுன்னா காஞ்சி போயிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கப்போ வந்து ஸ்மெல்லே வராது. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சரி ஓகே, நம்மளோட பெட் போஸ் வந்து ஹெல்த்தியாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். இதுவே வந்து ரொம்ப ஒரு அப்நார்மலாக வந்து அந்த இடத்துக்கே வந்து போகவே முடியாத மாதிரி வந்து ரொம்ப ஸ்மெல் அதிகமாக வருது அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சப்போஸ் உங்களோட பேர்ட்ஸோட குடலில் வந்து இந்த புழுக்கள் வந்து இருந்தாலும் இல்லை குடலில் ஏதாவது டேமேஜ் இருந்தாலும் இந்த மாதிரி வந்து ஒரு ஆர்டர் ஸ்மெல் ஒரு ஃபவுல் ஸ்மெல் வர்றதுக்கு வந்து நிறையவே சான்ஸ் இருக்குது. ஸோ அதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது 4வது. இந்த 4வது என்னன்னு பார்த்தோம்னா, நிறைய பேர் என்ன மாதிரி கேட்குறீங்கன்னா, லைட்டாக அவங்களோட பேர்ட்ஸோட மோஷன் வந்து எனக்கு நிறைய பேருக்கு அனுப்புகிறீங்க. ஸோ அதில் வந்து என்ன மாதிரி இருக்குன்னா, நடுவில் வந்து மோஷன் இருக்குது, அதை சுற்றி வந்து வாட்டராக இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டு ப்ரோ என்னோட பேர்ட்ஸுக்கு வந்து லூஸ் மோஷன் அப்படின்னு சொல்லி பதற அடிக்கிறீங்க. ஸோ அப்போல்லாம் நீங்கள் பதற வந்து தேவையே கிடையாது. ஏன்னா ஒரு நார்மலான ஒரு ஹெல்த்தி பேர்ட்ஸோட ட்ராப்பிங்ஸில் வந்து கிட்டத்தட்ட நடுவில் வந்து அதோட பூப்பு இருக்குன்னா அதை சுற்றி வந்து ஒரு 30% அளவுக்கு வந்து வாட்டர் கண்டென்ட் இருக்கணும். கண்டிப்பாக அப்படி இருந்தால் தான் அந்த பேர்ட்ஸ் வந்து நார்மலாக நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஏன்னா வாட்டர் கண்டென்ட் இல்லாமல் ஒரு ட்ரையாக வந்து போச்சுன்னா அதுதான் உங்களோட பேர்ட்ஸுக்கு இருக்கிற வந்து பெரிய பிரச்சனை. ஸோ ட்ரை பூ போனால் தான் ரொம்ப பிரச்சனை. ஸோ அதுக்காண்டி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவும் போட்டுருக்கோம், அதை நீங்கள் பார்க்கலாம், ஐ பட்டனில் கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ இந்த பேர்ட்ஸோட பூப்பு அப்படிங்கிற எடுத்துட்டோம்னா அதில் லிக்விடோட ப்ரெசன்ஸ் வந்து ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னா உங்களோட பேர்ட்ஸ் வந்து எவ்வளோக்கு தண்ணி குடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடு சாப்பிட்டு அதோட ட்ராப்பிங்ஸ் போனால் தான் அது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு மெத்தடு வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஹெல்த்தில் வந்து அது மெயின்டைன் ஆகுது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ உங்களோட பேர்ட்ஸோட ட்ராப்பிங் நீங்கள் வாட்ச் பண்ணுறப்ப இந்த விஷயத்தை கண்டிப்பாக வாட்ச் பண்ணிக்கோங்க. உங்களோட பேர்ட்ஸ் வந்து பூ போட்டுச்சுன்னா அதில் கண்டிப்பாக ஒரு 30% அமௌண்ட்டாக வந்து வாட்டரும் இருக்கணும், ப்ளஸ் நடுவில் வந்து இந்த டூத் பேஸ்ட் கண்டென்ட் மாதிரி இருக்கணும். ஸோ இது வந்து ஒரு நார்மலான ஒரு ஹெல்த்தியான பேர்ட்ஸோட ட்ராப்பிங் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஃபைனலான ஒரு கண்டென்ட் என்னன்னு பார்த்தோன்னா சைஸ் அண்ட் அமௌண்ட் தான். ஸோ இந்த சைஸ் அண்ட் அமௌண்ட் வந்து என்ன ப்ரோ இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவும் வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இந்த ட்ரை அண்டு ரொம்ப பெரிய ஒரு பூப்பு வந்துச்சுன்னா அதனால் என்ன டிஸ்அட்வான்டேஜ் உங்களோட பேர்ட்ஸ் இறந்துடும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா ஐக்கார்டில் கொடுக்குறது மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள், ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான வீடியோ. ஸோ இந்த சைஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபின்ச்சஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபின்ச்சஸோட வெண்ட் ஹோல் வந்து உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த வெண்ட் ஹோல்லேருந்து வர பூப்பு வந்து ரொம்பவே ஒரு எப்படின்னா ஒரு சின்ன ஒரு மண்புழு அந்த சைஸில் தான் அதோட பூப்பு வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது நார்மல். சப்போஸ் அந்த ஃபின்ச்சஸோட பூப்பே வந்து ரொம்ப பெருசாக அதோட சைஸை விட ரொம்பவே பெருசாக இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி ரொம்ப ட்ரையாகவும் இருந்திருக்குன்னா சரி உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபுட்ஸை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு ஆயிலி ஃபுட்ஸோ ஏதாவது வந்து கொடுத்தீங்கன்னா நார்மல் ஆயிரும். ஸோ இது வந்து ரொம்பவே முக்கியம். இதுவே வந்து அப்படியே பெரிய பேரட்ஸ்க்கும் அதே தான். ஸோ எந்த பேர்ட்ஸாக இருந்தாலும் சரி இந்த வீடியோ வந்து காமனான வீடியோ தான். ஸோ அதனால் வந்து இந்த ஃபைனல் கண்டென்ட் என்னன்னா சைஸும் அதே மாதிரி அமௌண்ட்டும் வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஸோ அது எவ்வளோ சாப்பிடும் அதுக்கேற்ற மாதிரி தான் வெளியே வரணும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் கன்சிடர் பண்ணிட்டீங்கனாலே வந்து ஓவராலாக இந்த எதுவுமே தேவையில்லை. இந்த 5 விஷயத்தை வந்து நீங்கள் பார்த்து இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்குது, என்னோடய பேர்ட்ஸோட பூப் வந்து இந்த எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணது கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னா உங்களோட பேர்ட்ஸோட உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து நீங்களே வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம் உங்களோட பேர்ட்ஸுக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட இன்னொரு சேனல் அமேசிங் வெல்ஃபேர். ஸோ அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தேன், ஃபஸ்ட் கமெண்ட் கொடுத்தேன், மறக்காம கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், ஃபேஸ்புக் லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட் கமெண்ட் கொடுத்தேன், மறக்காம கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.